உங்களோட 100% பியோர் வெஜிடேரியன் சிக்கன் நகட்ஸ் ரெசிபி தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. அப்படியே நம்ம கேஎஃப்சிலலாம் வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிக்கன் நகட்ஸ் ரெசிபி தான். ஆனால் பியோர் வெஜிடேரியன் சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செஞ்சிடலாம். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. நீங்கள் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் நீங்கள் ட்ரை பண்ணுற ரெசிபீஸை நான் என்னோடையும் ஷேர் பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுபதா ஜாக்ஸ் கிச்சன்லேருந்து. இது உங்களுக்கான சேனல் நமது மொழியில். இப்போ நான் இங்கே ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1 கப் மீல் மேக்கர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நல்ல சூடாக இருக்கக்கூடிய தண்ணியை இதில் ஊற்றிட்டு இதை நம்ம ஊற வச்சு எடுக்கணும். ஒரு 20 நிமிஷத்துக்கு இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். 20 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ நல்ல ஒரு 20 நிமிஷம் ஊறிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், மீல் மேக்கர் எல்லாமே நல்லா அந்த தண்ணியை உள்ளே உறிஞ்சிட்டு நல்லா புஷ்ஷுன்னு சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ இதில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே நம்ம நல்லா ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்குவீஸ் பண்ணி வச்சுருந்த மீல் மேக்கரை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே இந்த மாதிரி சேர்த்து நல்லா இதை தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு உதிரி உதிரியாக சிக்கனை ஷ்ரெட் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதில் சுவைக்கேற்ப உப்பு, மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 டீஸ்பூன், ஒரு பச்சை மிளகா நல்லா பொடுசாக கட் பண்ணது. அடுத்து ஏற்கனவே வேக வச்சு அதை நல்லா மசிச்சு 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடுறேன். 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு. இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்று சொன்னாப்பில் ஒரு மாவு பதத்துக்கு இதை நம்ம திரட்டி எடுத்துகிட்டு வந்துடணும். இன்றைக்கி நம்ம பண்ணிகிட்ருக்க நகட்ஸ் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன்லேயே ரொம்ப ஹையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். உள்ளே நல்ல சாஃப்டாகவும் வெளியில் நல்ல மொறுமொறுனும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு மாவு பதத்துக்கு சப்பாத்தி மாவு மாதிரி திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதில் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நம்ம ரேண்டமாக ஒரு ஷேப் கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஷேப்பில் தான் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் பிடிக்குதோ அதை மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். நான் ஜஸ்ட் இதை ரவுண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையில் அழுத்தி விட்டுடுறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வெஜ் நகட்ஸை நான் ஒரு பிளேட்டில் ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அடுத்து இங்கே ஒரு பவுலில் கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கிறேன். நல்ல கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இங்கே நான் கெல்லாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். கெல்லாக்ஸை ஒரு கிண்ணத்தை வச்சு இந்த மாதிரி நல்லா 1க்கு 2 உடச்சி விட்டுக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கோட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா இதை பொடுசாக நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிறணும். நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த நகெட்ஸை எடுத்து ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா கார்ன்ஃப்ளவர் டிப்பு, அதில் போட்டுட்டு நம்ம ஏற்கனவே க்ரஷ் பண்ணி வச்சுருந்த கெல்லாக்ஸில் இதை இந்த மாதிரி போட்டு நல்லா கோட் பண்ணிடலாம். எல்லா பக்கமும் கெல்லாக்ஸ் ஒட்டுற மாதிரி நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம டிப் பண்ணி எடுத்துக்கிறணும். நல்லா சூப்பராக கோட் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இப்போ ரெடியாக இருக்குது. இதில் ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். மீடியம் டு லோ ஃப்ளேமில் 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணாலே போதும். சூப்பராக இது ரெடி ஆகிடும். மேலே மட்டும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர மாதிரி இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சூப்பரான 100% வெஜிடேரியன் சிக்கன் நகட்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு சோயா சங்க்ஸை விட, அதாவது மீல் மேக்கரை விட இது சாப்பிட்றதுக்கு அப்படியே சிக்கன் நகட்ஸ் மாதிரியே இருக்கும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ப்ரோட்டீன்லேயும் ரொம்ப ஹை. வெஜிடேரியன்ஸ்க்கு ஒரு சூப்பரான டிஷ்ஷுன்னு தான் அதை சொல்லணும். கண்டிப்பாக நீங்களும் இந்த KFC ஸ்டைல் வெஜிடேரியன் சிக்கன் நகட்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ் நம்ம சேனலில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். பிளாக் காஃபி எடுத்துக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் காஃபி இப்போது அந்த ரொம்ப ட்ரௌசியாக ஃபீல் ஆகுது. இந்த வெயிட் லாஸில் இருக்கிற போது வேறு ஒரு ஒர்க் பண்ணணும் அப்படின்னாலே கொஞ்சம் ஏன்னா நம்ம கொஞ்சம் ஃபுட்ஸ் எல்லாம் கம்மியாக எடுத்துக்கிறோம் இல்லையா, அப்படின்றப்போ ஒரு மாதிரி டயர்டாக ஆகுது ஈவினிங் டைமில். ஸோ கொஞ்சம் பிளாக் காஃபி எடுத்தால் கொஞ்சம் நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் காஃபி எடுத்துக்கிறேன். அது திரும்ப நம்மளுக்கு நல்ல ஒரு எனர்ஜி பூஸ்ட் பண்ணும். இந்த பிளாக் காஃபி குடிச்சிட்டு பொதுவாக நான் கொஞ்சம் நேரம் வாக்கிங் கூட போவேன். ஒரு 20 மினிட்ஸ், ரொம்ப டைட் டேயாக இருக்குன்னா 20 மினிட்ஸ், கொஞ்சம் நல்ல டைம் கிடச்சிதுன்னா கொஞ்சம் நேரம் நல்லா வாக் பண்ணுவேன்.
நான் வந்து பார்த்திங்கன்னா அகாரோ இம்பீரியல் எக்ஸ்ப்ரெஸோ காஃபி மேக்கர் வந்து யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ராய்த்தியாக பிளாக் காஃபி கிடைக்கிது நம்மளுக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது குடிக்கும்போது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஹனி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா அப்படியே எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா திக்காகவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு 3:30 to 4 o'clock அந்த டைமில் வந்து காஃபீஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே எடுத்திங்கன்னா நைட்டு தூக்கம் வராது. ஸோ அந்த டைமை பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகேவா? நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய்.